டேய் யாரையோ 4 பேத்த கடிச்சு விட்டா நீ பெரிய ஆளாடா? யோ யாரோ 4 பேத்த கடிச்சு பெரிய ஆளானவன்ல நானு. நான் கடிச்ச 4 பேருமே பெரிய ஆளுங்க தான். சூப்பர்மேன் லேசர் வரட்டும். டேய் மச்சி வெர்சவாடா இங்க ஏதோ இருக்கு. என்ன மச்சி இருக்கு? டேய் நானும் ஒரு வாரமா உன்னை ஃபாலோ பண்றேன். ஒரு குண்டூசி கூட வாங்க மாட்டேன். இன்னைக்கு மட்டும் எதுவும் வாங்காம கடையை விட்டு வெளில போனேன். தொப்புளை தூக்கி 16 ரூபாய்க்கு போடுற மாதிரி ஆயிடும் பாத்துக்க. டேய்